வெல்கம் டு மை சேனல் QC வெல்டிங் இன்ஸ்பெக்டர் தமிழ். நீங்கள் இந்த சேனலுக்கு புதுசாக இருந்தால் ரெட் கலர் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செட் பண்ணிக்கிறங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் அடிக்கடி உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன டாபிக் பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஏற்கனவே நம்ம பழைய வீடியோவில் பார்த்துருப்போம் ஒரு வெல்டர் குவாலிஃபிகேஷனுக்கு என்னென்ன முக்கியம் அப்படின்னு சொல்லி அந்த வீடியோவில் நம்ம பார்த்துருப்போம். அதில் P நம்பர், F நம்பர், A நம்பர், அப்புறம் பைப்போட பொசிஷன், வெல்டிங் ப்ராசஸ், இது எல்லாமே பற்றி அந்த பழைய வீடியோவில் நம்ம பார்த்துருப்போம். அந்த வீடியோவை நீங்கள் பார்க்கல அப்படின்னா இந்த கார்டில் லிங்க் கொடுக்குறேன், அதை போய் நீங்கள் பார்த்துக்கிறீங்க. இந்த வீடியோ அதிலேருந்து கண்டினியூவாக வரக்கூடிய வீடியோ தான். அந்த வீடியோவில் நம்ம ஒரு வெல்டரோட பைப் டயாமீட்டர் குவாலிஃபிகேஷன் என்ன, அப்புறம் அதோட திக்னஸ் குவாலிஃபிகேஷன் என்ன அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பற்றி நம்ம அதில் சொல்லலை. நான் இந்த வீடியோவில் அதை சொல்லிடுறேன். ஒரு வெல்டர் எப்படி ஒரு ப்ராசஸில் குவாலிஃபை ஆனால் அந்த ப்ராசஸ் மட்டும்தான் அடிக்க முடியுமோ, அதே மாதிரி டயாமீட்டர், பைப்போட டயாமீட்டருக்கும் அந்த பைப்போட திக்னஸுக்கும் தனிப்பட்ட முறையிலையும் குவாலிஃபிகேஷன் இருக்குது. நம்ம கண்டினியூவாக பார்த்துக்கிட்டு இருக்க அந்த வீடியோ சீரீஸ் ASME செக்ஷன் 9 படி தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ASME செக்ஷன்ஸில் வரக்கூடிய கன்ஸ்ட்ரக்ஷன் கோடுக்கு வெல்டிங் கோடு ASME செக்ஷன் 9 தான் அப்படின்னு நான் அந்த வீடியோவில் சொல்லியிருப்பேன். பொதுவாக ஒரு பைப்போட சைஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த ஸ்லைடில் பார்த்தீங்கன்னா தெரியும். இதில் 3 பார்த்தீங்கன்னா NPS, OD, ID அப்படின்றது இருக்குது. NPS அப்படிங்கிறது நாமினல் பைப் சைஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. OD அப்படிங்கிறது அவுட் சைட் டயாமீட்டர், ID அப்படிங்கிறது இன்சைட் டயாமீட்டர். இதில் இன்சைட் டயாமீட்டர் அப்படிங்கிறது பைப்போட உள்பக்கம் உள்ள அந்த மெஷர்மெண்ட் மட்டும்தான். அதாவது பைப்போட இன்சைடு பவுண்ட்ரி இருக்குது இல்லையா, அதிலிருந்து அடுத்த இன்சைட் பவுண்ட்ரி வரைக்கும் மெஷர் பண்ணக்கூடியதான் இன்சைட் டயாமீட்டர் அப்படின்னு சொல்கிறாங்க. அவுட் சைட் டயாமீட்டர் அப்படிங்கிறது பைப்போட அடுத்த பவுண்ட்ரி, அதாவது ஃபைனல் பவுண்ட்ரி, அதிலிருந்து கடைசி வரை நம்ம மெஷர் பண்ணுறது தான் அவுட் சைட் டயாமீட்டர் அப்படின்னு சொல்கிறோம். நாமினல் பைப் சைஸ் அப்படிங்கிறது ரெண்டுக்கு நடுவில், அவுட் சைடும் இல்லாமல் இன்சைடும் இல்லாமல் ரெண்டுக்கும் இடைப்பட்ட கேப்பில் மெஷர் பண்ணக்கூடியது தான் நாமினல் பைப் சைஸ் அப்படின்னு சொல்கிறோம். திக்னஸ் அப்படிங்கிறது இந்த வால் திக்னஸ், கடைசியாக பார்த்தா தெரியும், அந்த பைப்போட திக்னஸை தான் வால் திக்னஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒவ்வொரு பைப்புக்கும் தனிப்பட்ட முறையில் ஸ்கெடியூல் அப்படின்னு ஒன்று இருக்குது. இதை திக்னஸ் சார்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ 4 இன்ச் பைப்லேயே கம்மியான திக்னஸ் உள்ள பைப்பும் இருக்குது, அதிகமான திக்னஸ் உள்ள பைப்பும் இருக்கும். இப்போ இந்த ஸ்லைடில் பார்த்துக்கிட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கம்மியான திக்னஸ் உள்ள பைப்பு தான். அதுவே இந்த ஸ்லைடில் பார்த்தீங்கன்னா இந்த பைப்புக்கு திக்னஸ் ரொம்ப ரொம்ப ஹெவியாக இருக்குது. ஸோ இந்த பைப்பு ஒன்றுக்கும் ஒவ்வொரு திக்னஸ் இருக்கும். அதாவது சைஸை பொறுத்தில், இப்போ 4 இன்ச் பைப்பு இருக்குது அப்படின்னா 4 இன்ச்சில் வெறும் ஒரு 5 mm அந்த ரேஞ்சில் திக்னஸ் உள்ள பைப்பும் இருக்கும். அதே டைம் 20 mm திக்னஸ் உள்ள பைப்பும் இருக்கும். இதை எப்படி வெரிஃபை பண்ணிக்கிறது அப்படின்னா, இதுக்கு தனிப்பட்ட முறையில் பைப் ஷெடியூல் சார்ட் ஒன்று இருக்குது. இந்த ஸ்லைடில் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க தான் பைப் ஷெடியூல் சார்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா நாமினல் பைப் சைஸ் NPS அது அதில் பார்த்தீங்கன்னா 1/8, 1/4, 3/8, 1/2 இந்த மாதிரி நிறைய இருக்குது. அதில் 1/2 அப்படிங்கிறது 1/2 இன்ச் பைப்பு. அதோட நாமினல் பைப் சைஸ் பார்த்தீங்கன்னா 1/2 இன்ச் இருக்குது. அதே இதோட அவுட் சைட் டயாமீட்டர் பார்த்தீங்கன்னா 21.3 mm இருக்குது. நாமினல் சைஸ் 15 mm தான் வருது, ஆனால் அவுட் சைட் டயாமீட்டர் 21.3 mm வருது. இப்போ அதுலேயே சைட்லேயே பார்த்தீங்கன்னா ஷெடியூல் 5, 10S, 5S, 10S, 10, 20, 30 இந்த மாதிரி போய்கிட்டே இருக்குது. இதில் ஷெடியூல் 5S அதை பார்த்தீங்கன்னா அதில் 1/2 இன்ச்சுக்கு ஷெடியூல் 5Sல 1.65 mm தான் அதோட திக்னஸே இருக்குது. அதுவே அதே 1/2 இன்ச்சுக்கு அந்த கடைசியில் பார்த்தீங்கன்னா ஷெடியூல் XXSன்னு ஒன்று இருக்குது, XXSன்னு. அதில் இதோட திக்னஸ் பார்த்தீங்கன்னா 7.47 mm இருக்குது. அதாவது கிட்டத்தட்ட 7 டைம் இதை விட அதிகமான திக்னஸ் இருக்குது. இதே மாதிரி பைப் ஷெடியூல் ஒவ்வொரு பைப்புக்கும் வேரி ஆகும். அதை ஒவ்வொரு சர்வீஸுக்கும் அதை மாற்றி யூஸ் பண்ணிக்கிடுவாங்க. இப்போ ஹெவியாக போகிற ரொம்ப ஒரு அதிகமான டெம்பரேச்சரில் பாஸ் ஆகக்கூடிய ஒரு சிஸ்டம்லாம் இருக்குது அப்படின்னா அதுக்கு ஹெவி ஷெடியூல் பைப்பு தான் யூஸ் பண்ணுவாங்க. இப்போ இந்த ஸ்லைடில் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது ASME செக்ஷன் 9ல் வரக்கூடிய ஒரு டேபிள் தான், டேபிள் QW 452.3. அதில் டயாமீட்டர் குவாலிஃபிகேஷன் என்ன அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா less than 1, அதாவது 25 mm, less than 1 inch
அந்த 1 இன்ச்சுனா என்ன ஐடியா ஓடியா என்பிஎஸ்ஸா அப்படின்னு கேட்டால் என்பிஎஸ் தான். ஏன்னா அதையும் வந்து கீழே வந்து கொடுத்துருக்காங்க. அதில் ஜென்ரல் நோட்ஸில் பி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும் என்பிஎஸ் அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஓகே, இப்போ வந்து ஒரு வெல்டர் குவாலிஃபிகேஷன் அவரோட டயாமீட்டர் வந்து எப்படி நம்ம கனெக்ட் பண்ணுறோம் அப்படின்னா லெஸ் தென் 25 mm 25 mmக்கு கீழே ஒரு கூப்பனில் ஒரு பைப்பில் வந்து அவர் குவாலிஃபை ஆயிருந்தார் அப்படின்னா எந்த சைஸில் வந்து அவர் குவாலிஃபை ஆனாரோ அந்த சைஸ்லேருந்து அன்லிமிட்டடாக வந்து அவர் வெல்டிங் அடிக்கலாம். இப்போ 1 இன்ச்சுக்கு கீழே அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா 3/4 இன்ச் இருக்குது, 1/2 இன்ச் இருக்குது. 3/4 இன்ச்சில் பாஸ் இருந்தால் 3/4 இன்ச் அடிக்கலாம், 1 இன்ச் அடிக்கலாம், 2 இன்ச் அடிக்கலாம், 3 இன்ச் அடிக்கலாம், 10 இன்ச்சு 60 இன்ச் வரைக்கும் கூட அடிக்கலாம். ஆனால் 1/2 இன்ச் வந்து அடிக்க முடியாது. இதுவே 1/2 இன்ச்சில் ஒரு குவாலிஃபை இருந்தார் அப்படின்னா 1/2 இன்ச்சில் இருந்து அதுக்கு மேலே வரக்கூடிய எல்லா டயாமீட்டர் எவ்வளோ பெரிய டயாமீட்டர் வந்தாலும் அவர் வந்து அதில் வெல்டிங் அடிக்கலாம். இதுவே 25 mmக்கு மேலே 25 mmல இருந்து 73 mm வரைக்கும் ஒரு வெல்டர் வந்து குவாலிஃபை ஆயிருந்தார் அப்படின்னா அவர் 25 mmலையும் வந்து வெல்டிங் அடிக்கலாம். அதாவது 70 mm 71 mmல வந்து அவர் குவாலிஃபை ஆயிருந்தாலும் அவர் 25 mmலே இருந்து வெல்டிங் அடிக்கலாம். இதைத்தான் ASME செக்ஷன் 9ல் வந்து சொல்லியிருக்காங்க. அதுவே 73 தாண்டிடுச்சு அப்படின்னா அவர் அந்த 73ல இருந்து அன்லிமிட்டடாக வந்து வெல்டிங் அடிக்கலாம். இந்த கொஷின் வந்து எனக்கு இது வரைக்கும் ஒரு 2 இன்டர்வியூவில் இதையே ஒரு குறிப்பாக வச்சுலாம் வந்து கேட்டிருக்காங்க. 2 இன்டர்வியூவில் நான் இந்த மாதிரி பதில் சொல்லியிருக்கேன். இந்த இது எனக்கு ரொம்ப நல்லா ஞாபகம் வந்துச்சு. அதனால் நான் வந்து அந்த இடத்துல நான் டக்குன்னு சொல்லிட்டேன். ஓகே, டயாமீட்டர் குவாலிஃபிகேஷன் பற்றி பார்த்தாச்சு. இதுவே திக்னஸுக்கு வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா டேபிள் QW 452.1B அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஆல் அப்படின்னு பொத்தாம்போதும் வந்து சொல்லிட்டாங்க. இப்போ வந்து ஒரு வெல்டரை வந்து குவாலிஃபை பண்ணும்போது அந்த குறிப்பிட்ட பைப்போட திக்னஸ் ஒரு 2 mm இருந்துச்சு அப்படின்னா அது 2T. எந்த திக்னஸாக இருந்தாலும் சரி. இப்போ 2 mmனா 4 mm வரைக்கும் அவர் வெல்டிங் அடிக்கலாம், 5 mmனா 10 mm வரைக்கும் அவர் வெல்டிங் அடிக்கலாம். அந்த மாதிரி தான் வந்து அதில் சொல்லியிருக்காங்க. பட் இது வந்து அப்படியே ரிவர்ஸில் வருது. அதாவது அந்த டயாமீட்டருக்கு ரிவர்ஸில் வருது. டயாமீட்டர் பொறுத்த வரைக்கும் எந்த அளவுக்கு கம்மியாக ஒருத்தர் குவாலிஃபை ஆகிறாரோ அவர் அந்த கம்மியான லிமிட்டில் இருந்து மேக்ஸிமம் எவ்வளோ வேணாலும் அன்லிமிட்டட் அடிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இதில் வந்து மினிமம் என்ன அப்படின்னு அவங்க வந்து பொதுவாக சொல்லலை. எதில் குவாலிஃபை ஆகிறாரோ அதில் இருந்து 2T வந்து அவர் வந்து வெல்டிங் அடிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இதில் மேக்ஸிமம் வெல்டு டெபாசிஷனுக்கு தான் வந்து இம்பார்ட்டன்ஸ் வந்து கொடுக்குறாங்க. கம்மியான திக்னஸ் பற்றி நம்ம இதில் கவலைப்பட தேவையில்லை. அடுத்து வந்து செகண்ட் பாயிண்டில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா 13 mm அதாவது 1/2 இன்ச்சு வெல்டோட திக்னஸ்ஸு அதுக்கு மேலே 13 mmக்கு மேலே 3 லேயரில் வந்து வெல்டிங் அடித்து அவர் குவாலிஃபை ஆயிருந்தார் அப்படின்னா அவர் மேக்ஸிமம் 2B வெல்டர். எத்தனை திக்னஸ் இருந்தாலும் அவர் வந்து வெல்டிங் அடிக்கலாம். அவருக்கு வந்து லிமிட்டே கிடையாது அப்படிங்கிற மாதிரி ரொம்ப சிம்பிளாக வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ டயாமீட்டரை பொறுத்த வரைக்கும் எந்த அளவுக்கு கம்மியான டயாமீட்டரில் ஒருத்தர் குவாலிஃபை ஆகிறாரோ அவர் எத்தனை இன்ச்சு வேணாலும் டயாமீட்டர் அதிகமாக இருந்தாலும் வெல்டிங் அடிக்கலாம். பட் திக்னஸ் வந்து அந்த மாதிரி கிடையாது. திக்னஸுக்குண்டு இந்த சொன்ன மாதிரி ஒரு லிமிட் இருக்குது. ஸோ ஃபீல்டில் வந்து ஒரு ஜாயிண்ட் வெல்டாக போகுதுன்னா அதை வெல்டு அடிக்கக்கூடிய அந்த வெல்டருக்கு வந்து அந்த ஜாயிண்ட் அடிக்கிறதுக்கான குவாலிஃபிகேஷன் எலிஜிபிலிட்டி இருக்குதா அப்படிங்கிறத வந்து செக் பண்ணிவிட்டு தான் வந்து அலோவ் பண்ணணும். அதுக்காக தான் வந்து வெல்டர் ஐடி கொடுப்பாங்க. அந்த வெல்டர் ஐடியிலே வந்து அவர் என்ன P நம்பர், F நம்பர், A நம்பரில் குவாலிஃபை, பொசிஷனில் குவாலிஃபை, ப்ராசஸில் குவாலிஃபை, அந்த வெல்டர் ஐடிக்கு வேலிடிட்டி இருக்குதா, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அதில் வந்து சொல்லியிருப்பாங்க. அப்புறம் வந்து இது போக பைப்போட பொசிஷன், திக்னஸ்ஸு, டயாமீட்டர் எல்லா விஷயமும் அதில் இருக்கும். அதை வெரிஃபை பண்ணிவிட்டு தான் அவரை வந்து வெல்டிங் அடிக்கிறதுக்கு வந்து நம்ம அலோவ் பண்ணணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ தான் இந்த வீடியோ. அடுத்த வீடியோவில் வந்து நம்ம வெல்டிங் மிஷின் கெலிப்ரேஷன் ப்ரீ ஹீட் தேவைப்படுதா, அப்படி தேவைப்பட்டால் அதை எப்படி பண்ணுறாங்க, அதுக்கு என்னென்ன ரெக்குவயர்மெண்ட்ஸ் தேவைப்படுது அப்படிங்கிறத பற்றி நம்ம அடுத்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஓகே, இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஏதாச்சும் டவுட்னா கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் என்னோடய வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறீங்க. தேங்க்ஸ் ஃபார் த வாட்சிங்.